கற்றல் எளிது, கற்பித்தல் இனிது. வெல்கம் டு ஹாப்பி கிட்ஸ். பேர்ட்ஸ் நேம், பறவைகளின் பெயர் என்ன? வீவர் பேர்ட், தூக்கணாங்குருவி. லவ் பேர்ட்ஸ், அன்றில் பறவைகள். டவ், வெண்புறா. நைட்டிங்கேல், ராப்பாடி. ஹோப்பு, கொண்டலாத்தி. குக்கு, குயில். ஆஸ்ட்ரிச், தீக்கோழி. குயில், காடை. பீஜியன், புறா. டூக்கன், தூக்கான்குருவி. பேரட், பச்சைக்கிளி. பென்குயின், பனிப்பாடி. புல்புல் பேர்ட், கொண்டைக்குருவி. ராபின், கரிசன். Please like, share, subscribe. Thank you.